ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நியூ இயர் அன்றைக்கி அப்படியே வெளியே போகலாம் நானும் என்னோட ஹஸ்பண்டும் கிளம்புனோங்க. வெளியே வந்து பார்த்தா பட்டாசுலாம் வெடிச்சிட்டு இருந்தாங்க. பார்க்குறக்கே சூப்பராக இருந்துச்சுங்க. என்னோட ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டும் அவரோட ஃபேமிலியோட வந்திருந்தாங்க. எல்லாத்துக்கும் எங்கே போகிறதுனே ஐடியாவே இல்லைங்க. சரி, அப்புறம் கடைசியில் முடிவு பண்ணி ரேஸ் கோர்ஸ்க்கே போகலான்னு சொல்லி அப்படியே ரேஸ் கோர்ஸ்க்கே கிளம்பிட்டோங்க. அங்கே போய் பார்த்தா சரியான க்ரௌடுங்க. ரேஸ் கோர்ஸ்குள்ளே போகவே முடியல. அப்புறம் என்ன பண்ணுறது, இவ்வளோ தூரம் வந்துட்டோமே, வீட்டுக்கா திரும்பி போக முடியும். கொஞ்சம் தூரம் அப்படியே பைக்லேயே ஒரு டிரைவ் போயிட்டு வந்துடலான்னு கிளம்பிட்டோங்க. சரியான குளிர், பனி அப்படி பெஞ்சிச்சுங்க. குளிராக இருந்தாலும் அப்படி பைக்கில் ரைட் போகிறது சூப்பராக தாங்க இருந்துச்சு. ரொம்ப நாள் ஆசைங்க. நியூ இயர் அன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு மேலே வெளியே போகணும். இந்த வருஷம் அது நிறைவேறுச்சுங்க. என் லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைம் 12 மணிக்கு மேலே பைக் ரைடு, அதுவும் என் ஹஸ்பண்டோட. சூப்பராக இருந்துச்சுங்க. சரி, அப்படியே காஃபி டீ ஏதாவது குடிக்கலாம்னு சொல்லிட்டு MDS பேக்கரியில் வண்டி நிறுத்துறோங்க. அப்படியே கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்படியே ஜாலியாக காஃபியெல்லாம் குடிச்சிட்டு பேசிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.